எல்லாரும் நன்னா இருங்கோ, நன்னா இருங்கோ. தாமிரபரணி மகாத்மியத்தை பத்தி இது வரைக்கும் நாம 2 பகுதி தரிசனம் பண்ணிருக்கோம். இது 3வது பகுதி. கைலாசத்திலிருந்து புறப்பட்ட அகத்தியர், லோபாமுத்ரை, தாமிரபரணி எல்லாம் பொதிகை மலைக்கு புறப்பட்டு வழிநெடுக ஏராளமான நிகழ்ச்சிகளை அரங்கேற்றம் பண்ணிட்டு வரார். அப்படி வரக்கூடிய வழியில சித்திரை விஷு அன்னைக்கு தாமிரபரணி தேவியனுடைய ஒரு பாகம், அதாவது குடத்துல இருந்து ஒரு டம்ளர்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி சித்ரா நதிங்கிற பேர்ல அருவியா பாஞ்சு ஓடித்துன்னு ஒரு தகவல் சொன்னோம். அது அப்படி சித்ரா நதிங்கிற பேர்ல அருவியா பாஞ்சு ஓடின அதே வேளையில தான் அங்க ஒரு அதிசயம் நடக்கிறது. அகஸ்தியர், லோபாமுத்ரை, தாமிரபரணி 3 பேரு அங்க இருந்து கிளம்ப நேரம் அங்க இருந்து ஒரு பொண்ணு தாமிரபரணி முன்னால வந்து நின்று ஓன்னு அழறா. பார்த்த உடனே தாமிரபரணிக்கு மனசு கேட்கல, அம்மா யார் நீ, ஏமா அழற, ஏன் அழற சொல்லு. இந்த மாதிரி யாரானு இறக்கமா கேட்டா சும்மா இருப்போம்மா, எல்லாத்தையும் கொட்டிவிட மாட்டோம்மா. உடனே வந்த பொண்ணு சொல்ல ஆரம்பிச்சுட்டா, அவரு ஒண்ணும் இல்ல, நான் காசிப மகரிஷியினுடைய மகள், என் பேர் குந்தளான்னு பேரு, என் கணவர் பேர் சுமேதஸ், அவருக்கு சுமதின்னு கூட ஒரு பேர் உண்டு. நாம சுமேதஸ்ங்கிற பேர்லயே பார்ப்போம். ஏன்னா சுமதின்னு நான் பாட்டுல சொல்லிட்டு போனேன்னாக்கா யாரும் சுமதிங்கிறது பெண்பாலா நினைச்சுக்கிட்டு சுமதின்னு நினைச்சுட்டா என்ன பண்றது, அதனால சுமேதஸ்ன்னு நம்ம பார்ப்போம். நான் காசிப மகரிஷி பொண்ணும், என் பேரு குந்தளான்னு பேரு, என் கணவர் பேரு சுமேதஸ்னு பேரு. நானும் எங்க கணவரும் இங்க உட்காந்து தபஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ இங்க வந்த ஒரு பிரம்ம ராட்சசன் என் கணவரை சம்ஹாரம் பண்ணிவிட்டான். எனக்கு வருத்தம் தாங்கல. உடனே அக்னியை மூட்டி அக்னி பிரவேசம் பண்ணலான்னு நினைச்சேன். அந்த நேரத்துல பளிச்சுன்னு அந்த அக்னி மறைஞ்சு போயிடுத்து. அதே நேரத்துல ஒரு அசரீரி, குந்தளா அம்மா உனக்கு மங்களம் உண்டாகும் அப்படின்னு ஒரு வாக்கு கேட்டது. எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன கணவர் அப்படி ஆயிட்டார், அக்னி பிரவேசம் பண்ணலான்னு அக்னியை பத்த வச்சு அதுவும் இப்படி அணைஞ்சு போடுத்து. அசரீரியோ இப்படி சொல்றது, கணவனை எழுந்திருக்கக்கூடிய இந்த நிலையில உனக்கு மங்களம் உண்டாகட்டும்னு அசரீரி சொல்றது ஒன்னும் புரியாம குழப்பத்துல இருந்தேன். அப்பதான் நீங்க எல்லாருமா இதோ விஷயத்த நான் சொல்லிவிட்டேன். அப்பதான் இதை சொல்லி முடிச்ச உடனே குந்தளாவா அப்படியே நெஞ்சோட நெஞ்சா தழுவிண்டா தாமிரபரணி. வழக்கப்படி நாம போன பகுதியில சொன்ன மாதிரி ஆகாசத்துல இருந்து மலர் மாதிரி பொழிகின்றது. குந்தளாவின் கணவர் சுமேதஸ் உயிரோடு வந்துட்டார் அந்த இடத்துல. கணவனும் மனைவியுமா, அதாவது குந்தளாவும் சுமதியுமா சேர்ந்து அகஸ்தியர், லோபாமுத்ரை, தாமிரபரணி 3 பேர் காலையும் விழுந்து நமஸ்காரம் பண்றா. அவர்களை ஆசீர்வாதம் பண்ணின அகஸ்தியர், இங்கேயோ இருங்கோம்மா, 2 பேரும் இங்கேயோ இருங்கோ, நன்னா இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி அத்திரி முனிவருடைய ஆசிரமத்துக்கு போறா. இன்னைக்கு அந்த இடம் எல்லாம் இருக்கு. போன எல்லாம் சும்மாவாவது அத்திரி முனிவர் ஆசிரமம்னு சொல்லுவா. சும்மா உள்ள நுழைஞ்சு உட்காரமாவது பண்ணிட்டு வருவோமே. இந்த அத்திரி மகரிஷி அனுசுயா தேவி பேர் தெரிஞ்சதுதான். ஆனா அந்த ஏன் திருப்பி இது ராமாயணத்துல வரைக்கூடிய அதே பேர்கள் தான். ஏன் இந்த பெயர்கள்ல மட்டுமே அவ்வளவு விசேஷம் சொல்லணும்னா, பேரை மட்டுமே அர்த்தம் முடிஞ்சுன்னா கூட வரும், நாம உருப்பிடலாம். திரின்னா 3, காம வெகுளி மயக்கம் இவை 3 தன் நாமம் கெடும் நோய், வள்ளுவர் வாக்கு. அதுக்கு எதிர்ப்பதமா சொல்றதுன்னா போட்டுக்கணும், அத்திரி. இந்த காமம் வெகுளி மயக்கம்ங்கிற இந்த 3 குற்றங்களையும் நீக்கியவர் அத்திரி முனிவர். இப்படிப்பட்ட முனிவருக்கு ஒரு மனைவி வாய்க்கிறதுன்னா அந்த அம்மா எப்படி இருப்பா, அசூயை இல்லாதவள். அதாவது அசூயை, அதுக்கு எதிர்ப்பதம் அசூயை, அனசூயைம்போ. ஃபோல்டட் மடிக்கப்பட்டது, அன்போல்டட்னா மடிக்கப்படாதுன்னு சொல்றோம் இல்லையா. இல்ல இங்க இருந்து போனதுதான். இங்கிலீஷ்காரங்கிட்ட எல்லாம் எக்கச்சக்கமா இருக்கு, அதெல்லாம் அந்த ஆராய்ச்சி அப்புறம் வச்சுப்போம். அத்திரி மகரிஷி இந்த 3 குற்றங்களையும் நீக்கியவர். அனுசுயா தேவி மனசு அது கூட யாரையும் பத்து பொறாமப்படாதவள். அப்படிப்பட்ட இந்த தம்பதிகளை தேடி அகஸ்தியர் தம்பதி சமேதரா வந்ததுல என்ன ஆச்சரியம் இருக்கு. நாம நல்லவர்களா ஒழுங்கா நடந்தணும்னா தெய்வம் அடிதற்று தான் முந்திரும்னு வள்ளுவர் சொன்ன மாதிரி உத்தமமான முனிவர்களும் பெரியவர்களும் தெய்வமும் நம்ம வீடு தேடி வந்து நமக்கு அனுகிரகம் பண்ண மாட்டாளா?
அகஸ்தியர் பொதிக மலைக்கு வந்த பல காரணங்கள் ஒவ்வொன்னா பல நிகழ்ச்சியிலேயே சொன்னோம் இல்லையா, அதுதான் இப்ப அங்க ஆரம்பிக்க போறது. அகஸ்தியர் வந்த இடத்துல இந்த அத்ரி மகரிஷி ஆசிரமத்து பக்கத்துல விஸ்வகர்மா தோரணாச்சலம்னு ஒரு இடம் இருக்கு. இன்னைக்கு அந்த இடமெல்லாம் இருக்கு. தோரணாச்சலம்ங்கிறது தோரணாச்சலம் 1000 படிக்கட்டு இப்ப போட்டிருக்கா. அரியன் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அந்த 1000 படிக்கட்டுலயும் ஏறி மலை மேல போய் அங்க முருகப்பெருமான் தரிசனம் பண்ணினே. ராமர் அங்க இருந்த இடமெல்லாம் இருக்கு. ராமர் பாதுகை அந்த தோரணாச்சலத்து மேல இருக்கு. அரியன் தரிசனம் பண்ணி தொட்டு கண்ணில் ஒத்திக்கிட்டேன். இந்த பூமியில பிறந்ததுக்கு இதெல்லாம் தரிசனம் பண்றோம் பாருங்க, நம்ம எவ்வளவு பாக்கியம். அந்த இடம் அது இன்னைக்கு இருக்கு. அங்கதான் வருண பகவானுடைய பிள்ளை வஜ்ராங்கதன்கிறவன் பிரம்ம சாபத்திலிருந்து நான் விடுதலை ஆகணும்னு அங்க 100 வருஷ காலம் தபஸ் பண்ணிட்டு இருக்கான் அந்த தோரண மலை மேல. அகஸ்தியர் கல்யாணத்திலிருந்து அங்கு இல்லாமல் இங்கு வருவதற்கு காரணங்கள் பல. அதுல இது ஒண்ணு. அவனுக்கு சாப விமோசனம் கொடுத்துட்டு அகஸ்தியரும் லோபாமுத்ரியும் அங்கிருந்து கிளம்புறார். வஜ்ராங்கதன் சாபம் தீர்ந்த உடனே தெய்வ நிலை அடைஞ்சது, கிளம்பி போயிட்டான். அந்த வஜ்ராங்கதை யாரு, அவனுக்கு ஏன் என்ன சாபம் வந்தது, அவன் ஏன் தோரணாச்சலம் வந்தா, இதெல்லாம் வியாச பகவான் சுகருக்கு அந்த இடத்துல வர்ணிச்சிருக்கார். அது தரிசனம் பண்ணலாம் வாங்கோ. கந்தர்வ மன்னன் சாரங்கன்னு பேரும், அவனுடைய பொண்ணு மாலதி. அவன வருண பகவான் கல்யாணம் பண்ணிட்டார். எல்லா காதலர் இதுவரை கருத்து ஒருமித்து ஆதரவு பட்டதே இன்பம்ங்கிற மாதிரி ஒத்துமையா தான் இல்லதான் நடந்துட்டு இருக்கு. அத இல்லறத்துல அவளுக்கு ஒரு 5 குழந்தைகள். வஜ்ராங்கதன், பூதி தக்ஷன், பிரபானு, மணிமான், வரன். அந்த 5 பேர் எல்லாம் மகாஞானிகள். இந்த 5 பேரையும் மும்மூர்த்திகள் மட்டும் இல்ல, தேவர்கள் உள்பட எல்லாரும் பாராட்டுறா. இந்த பாராட்டுதல்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட இந்த 5 பேரும் அப்பா அம்மாவுக்கு சந்தோஷத்தை கொடுத்துன்னு வரா. அங்கதான் குழந்தை என்ன பண்றான், அவன் லண்டன்ல இருக்கான், அமெரிக்கால இருக்கான், அவன் பூமியிலேயே அவன் கால் படுறது இல்ல, ஆகாசத்திலேயே இருக்கான், எல்லாம் ரைட்டு. எங்க எப்பான்னு வரானா அப்படின்னா இல்ல, அவன் பாட்டுல மாசம் தேதியை எடுத்தோம்னா அங்க இருந்து டிரான்ஸ்பர் பண்ணி போறீங்க. இங்க நீங்க வணிய வச்சு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காளாக்கும். மணிக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல, மணி அடிச்சா எல்லாம் கிடைச்சிடுறது. எப்படி இருக்கு அத, மணி அடிச்சா எல்லாம் கிடைச்சிடுறதா? ஓல்டேஜ் ஹோம்ல இருந்தா பின்ன அப்படித்தான் கிடைக்கும். 8 மணிக்கு எல்லாருக்கும் சாப்பாடு. 8:30 மணி ஆயிடுச்சுன்னா மூடிடுவோம். 8:35க்கு மணியை வச்சுக்கிட்டு மணி அடிச்சா சாகும். ஆனா குழந்தைய பார்க்க முடியல, வருத்தம் இருக்கு இல்லையா? ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த 5 குழந்தைகளும் அப்பா அம்மாவுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டு இருக்காளாம். குழந்தைகள் அதுதான் சார் பண்ணணும். நாம நம்ம அப்பா அம்மாவுக்கு அப்ப சந்தோஷம் கொடுத்துட்டு இருந்தாதான் இத பாக்குற நம்ம குழந்தைகள் அனுபவபூர்வமா அவன்களும் அப்பா அம்மா. இல்லாட்டி இவங்கெல்லாம் சொன்னானுங்களே அந்த அரசியல் சினிமா அவர் சொல்ற மாதிரி எங்க அப்பா இருக்கானே அப்படிங்கிற கதை தான். ஆனா இப்படி பேசக்கூடிய திரைப்பட நடிகர்களுடைய குழந்தைகளோ அரசியல்வாதிகளுடைய குழந்தைகளோ தங்கள் தகப்பனார்களை எங்க அப்பா இருக்கானேன்னு சொல்றது இல்ல. ஏன்னா அவங்க எல்லாம் ஒழுங்கா குழந்தைங்களை வளர்த்துன்னு வராங்க. வெளியில நம்ம தான் கெட்டு குட்டி சேவரா போறோம். தயவு செய்து கெட்டவைகளுக்கு உங்கள் காதுகளை கொடுத்து விடாதீர்கள். உங்க பாடம் நடத்துறாருங்க தாமிரபரணி மகாத்மியத்துல. 5 குழந்தைகளும் அப்பா அம்மாவுக்கு அவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்துட்டு இருக்காராம். கொஞ்சம் பேரும் புகழும் வந்துட்டாலே போறோம், உடனே அவ்வளவுதான். அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுக்க மாட்டோம். மும்மூர்த்திகள் பாராட்டி இருக்கா, தேவர்கள் எல்லாரும் பாராட்டி இருக்கா. அப்படிங்கும் பொழுது இந்த குழந்தை அப்பா அம்மாவுகிட்ட மரியாதையா நடந்துகிட்டு அவளுக்கு சந்தோஷத்தை ஊட்டி இருக்கு. அப்படிங்கும் பொழுது அப்படியே மென்மையா மைய இறகால நம்ம மனசை வருடுற மாதிரி இல்ல. எல்லாம் ஒழுங்காதான் இருந்தாலும் எவ்வளவு பெரிய பலூனா இருந்தாலும் சூடு சிதிங்கதே ஒரு ஓட்டை இருந்தா கூட போறோம். அதுவே பெரிய ஓட்டையா இருந்தா அதுதான் இப்ப நடக்க போகுது. இந்த 5 புள்ளைலயும் மூத்த பையன் இருக்கானே வஜ்ராங்கதன்னு பார்த்தோம் இல்லையா, அவன் ஒரு நாளைக்கு விமானத்தில் ஏறி அப்படியே வீணை வாசிட்டு போறான். ஒரு வினாடி இடைவெளி விட்டேன். ஏன் தெரியுமா? நீங்க எல்லாம் சந்தேகப்பட்டிருப்பல, விமானத்தில் ஏறி வீணை வாசின்னு போறான், ஆனா விடுறாங்க பாரியா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நாமள தானே பண்ணிட்டு இருக்கோம். விமானத்தில் ஏறி உட்காண்ட உடனே
பளிச்சுன்னு சார்ஜர் எடுத்து சொல்லிடுவோம். எங்கன்னா அடுத்த சார்ஜர் போட்டா என்ன பண்றது? ட்ரெயின்லயே தானே பண்றோம். இல்லாட்டி ஹெட்போன் எடுத்து லேப்டாப்போ டேப்லெட்டோ அந்த டேப் எடுத்து வச்சுக்கிட்டு ஹெட்போனை சொருகி காதுல மாட்டிக்கிட்டு நாம பாட்டு கேட்டுட்டு போறோம். விமன வாசின்னு இருக்கான், அவ்வளவுதான். ஜாலியா வீண வாசின்னு போறோம். சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், சின்சுமார மண்டலம் எல்லாத்தையும் சுத்திட்டு பிரம்மசரபைக்கு வரக்கூடிய வழி அந்த நேரத்துலதான் ஒரு அழகான ஒரு புருஷன் முண்டாட்டி வஜ்ராங்கதன் பார்வையில பட்டா. கஞ்சன் ஒரு கந்தர்வன், அவன் பொண்ணு பேரு ஸ்தபகான்னு பேரு. ஸ்தபகா என்னெல்லாம் புதுசு புதுசா பேரியா, ஸ்தபகான்னு பேரு. அவ மணிகாந்தன்கிற ஒரு கந்தர்வனை கல்யாணம் பண்ணிட்டு புருஷன் முண்டாட்டியுமா, அதாவது ஸ்தபகாவும் மணிகாந்தனும் அங்க இருந்து கிளம்பி வந்துட்டு இருக்கா. இந்த 2 பேரைத்தான் பார்த்தான் வஜ்ராங்கதன். யாரு? முதல்ல சொன்னேனே அந்த 5 பேர்ல ரொம்ப நல்லவா, அதுல மூத்தவன் வஜ்ராங்கதன். பார்த்த உடனே இவளை பார்த்தான், இவ அழகு. அப்புறம் என்ன, அவ்வளவுதான். ஸ்தபகாவை தூக்கின்னு போகணும்னு இவனுக்கு ஆசை. மணிகாந்தன் விடுவானா? கடுமையா போராட்டம் தான். கடைசியில 2 பேரும் பிரம்மதேவர்கிட்ட போட்டு நியாயத்துக்கு. மணிகாந்தன் கிட்ட இருக்கிற நியாயத்தை தெரிஞ்சிருந்த பிரம்மதேவர் வஜ்ராங்கதன் பக்கம் திரும்பினார். டாய் டாய் டாய், நீ இன்னும் வசந்த நிலையில இருந்தா கூட நீ முறை தவறி நடந்தாய். ஆகவே அதனாலேயே நீ தேவ நிலையை இழப்பாய். சாதாரண மனுஷனை போல திரி அப்படின்னு கொடுத்துட்டார். இது இந்த காலமா இருந்தா நடக்குமா? ஏதானு ஒண்ணு நன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருது இது தப்புன்னு. இருந்தாலும் பத்திரிகைகளும் தொலைக்காட்சிகளும் மீடியால இவர்கள் படுத்துற பாடு, நல்ல ஜீவனுக்கு அடி, கெட்ட ஜீவனு புடி, பாராட்டு விழா நடத்து. எங்க போறோம் நாம? தெய்வம் தான் நம்மளை பத்தி காப்பாற்றணும். அதுக்கு நாம முயற்சி பண்ணணும், முட்டி மோசணும். என்ன பண்றது? வாங்க நல்லதை நினைப்போம். தைரியமா அந்த இல்ல இது அந்த பிரம்மதேவர் அவர் நீதிபதியா இருந்த காலம் அது. அவர் அந்த நீதிபதி எதுக்கும் பயப்படல. ஆனா அப்படி பயப்படாத நீதிபதியா இருந்தாதானே பண்ண முடியும். பிரம்மதேவர் நீதிபதியா இருந்து அழகா ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டார். வஜ்ராங்கதா, நீ ரொம்ப வசந்த நிலையில இருந்தும் தேவர்களில் ஒருவனாக இருக்கக்கூடிய வருணனுக்கே பிள்ளையா பிறந்திருந்தா கூட நீ தப்பு பண்ணிட்ட. நீ தேவ நிலையை இழப்பாய், சாதாரண மனிதரை போல தெரிவாய். தகவல் தெரிஞ்சுட்டு வருண பகவான் ஓடி வந்து பிரம்மதேவன் பிரார்த்தனை பண்றார். அப்பதான் பிரம்மதேவருக்கு கொஞ்சம் மனசு இறங்கிட்டு, சரி போ, இந்த வஜ்ராங்கதன் 100 வருஷம் பூமியில உட்காந்து தபஸ் பண்ணிட்டோம். அத்ரி மகரிஷி ஆசிரமத்துக்கு அகஸ்தியர், லோபாமுத்ர, தாமிரபரணி 3 பேரும் வருவா. அங்க 3 பேரையும் இவன் தரிசிப்பான். இவனுக்கு சாபம் நீங்கும் அப்படின்னு பிரம்மதேவர் சாப நிவர்த்தி சொல்லி அனுப்பிச்சார். அகஸ்தியர் அங்கிருந்து கிளம்பி தாமிரபரணியோட இந்த தென்பகுதிக்கு வந்ததற்கான ஒரு காரணங்கள்ல, பல காரணங்கள்ல ஒண்ணும் இந்த வஜ்ராங்கதனுடைய தீமையை நீக்கி அவனுக்கும் நல்ல கதி அளிக்கிறதுக்கு. அந்த அகஸ்தியர் சிவபெருமானும் கல்யாணம் நடந்த பொழுது எல்லா தெய்வங்களும் எல்லா தேவர்களும் அங்க கூடினார்கள். அவ்வளவு பேர்களுக்கும் இவர் ஒருத்தர் தான் சரிசமமா இருக்கிறவர். அதனால்தான் இவரை போச்சொன்னா. அப்படிப்பட்டவர் வந்து அங்க இருந்து லோபாமுத்ரியோட தாமிரபரணி வஜ்ராங்கதனுக்கு சாபம் தீர்த்து வச்சிருக்காருன்னா, இந்த வஜ்ராங்கதன் செஞ்ச பாவம் எந்த அளவு அதை பார்த்துக்கணும். அளவிட முடியாத பாவத்தை தீர்க்கணும்னா அதுக்கு வரக்கூடியவரும் அளவிட முடியாத புண்ணியசாலியா இருந்தாதான் முடியும். அப்படி இந்த வஜ்ராங்கதனுடைய பாவத்தை தீர்த்த அகஸ்தியர், லோபாமுத்ர, தாமிரபரணி 3 பேரும் சிவசைலம் வரா. அங்க சிவபெருமானே நேருக்கு நேர தரிசனம் தந்த காரணத்தினால்தான் அந்த மலைக்கு பேரே சிவசைலம்னு பேரு. அங்கதான் அத்திரி மகரிஷி அனுசூயா தேவி தபஸ் பண்ணிட்டு இருக்கா. ஏற்கனவே பார்த்திருக்கோம் அத்திரின்னா என்ன அர்த்தம், அனுசூயா தேவின்னா என்ன அர்த்தம்னு. அகஸ்தியரையும் எல்லாரையும் வரவேற்ற அத்திரி மகரிஷி அங்க அவர் சொன்ன வாக்குதான் முக்கியம். சுவாமி, பகீரதன் கங்கைய பூமிக்கு கொண்டு வந்த மாதிரி நீங்க எங்க தாமிரபரணியை கொண்டு வந்திருக்கள். அந்த அனுகிரகம் இங்கேயும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறார். திருப்பி அவர் சொன்ன வார்த்தையை அப்படியே சொல்ற அடியன் மனசுல பதிய வச்சுக்கோங்க. பகீரதன் இந்த கங்காதேவிய பூமிக்கு கொண்டு வந்த மாதிரி நீங்க இந்த தாமிரபரணி இங்க கொண்டு வந்திருக்கள். அந்த அனுகிரகம் இங்கேயும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறார். அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். அதே வினாடிகள் அகஸ்தியர் அதற்கு
இறங்குகிறார். தாமிரபரணி தேவியினுடைய ஒரு பிரிவு அங்க நதியா பெருக்கெடுத்து ஓடுறது. அந்த நதியைத்தான் கடனை அப்படின்னு நாம சொல்லிட்டு இருக்கோம். இந்த நதி சிவசீல மலையிலிருந்து கிளம்பி இந்த புதார்ஜுனம்னு சொல்ற திருப்புடை மருதோர் அது வழியா அப்படியே சுத்தி மறுபடியும் தாமிரபரணியோட அங்க கலக்கிறது. கடனாங்கிற சொல்லுக்கு அர்த்தமே சேர்த்து வைத்தல்ங்கிறது பொருள். இந்த கடனா நதியில ஸ்நானம் பண்றவா, அதாவது நீராடுறவர்கள், அத தீர்த்தத்தை கொஞ்சமாவது குடிக்கிறவா, இவர்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் சேர்த்து வைக்கிறதுனாலதான் அந்த நதிக்கு பெரிய கடனா நதின்னு பேர் வந்தது. அது மட்டுமல்ல, பகீரதன் கங்கையை கொண்டு வந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அதே பாக்கியம் இங்கேயும் கிடைக்கணும்னு அத்திரி மகரிஷி அந்த அகஸ்தியத்தை வேண்டினதா பார்த்தோம் இல்லையா? நுணுக்கமா கவனிக்கிறதெல்லாம் ஏதோ மேம்போக்கா கதாரூபமா பாத்திரப்படாது. பகீரதன் கங்கையை எதுக்கு கொண்டு வந்தார், அதை இங்க அத்திரி மகரிஷி ஏன் அகஸ்தியத்தை சொல்லணும், அதே மாதிரி இங்கேயும் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு. பகீரதன் கங்கையை கொண்டு வந்தது முன்னோர்களை கரையேற்றுறதுக்கு. அதுக்கு தானே முன்னோர்கள்லாம் அங்க சாம்பலா கூட்டா, அந்த முன்னோர்களுக்கு நல்ல கதி கிடைக்கணுங்கிறதுக்காக பகீரதன் கங்கையை கொண்டு வந்தான். அதுபோல பித்திருக்கள் சாபம் என்று சொல்லக்கூடிய அந்த பெரும் சாபத்திலிருந்து நம் அனைவரையும் விடுவிப்பதற்காகத்தான் இங்கே கடனா நதி இங்கே ஓடுகின்றது. அப்படி அந்த பகீரதன் பண்ணனால்தானே அந்த பரம்பரையில உதிச்ச ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி உலகத்துக்கே வழி காமிச்சாரு இல்லையா? அதுபோல அகஸ்தியரால இங்க வந்த அந்த கடனா நதி பெருக்கெடுத்து இன்னும் ஓடிட்டு இருக்கு. அதுல நீராடி நம்ம முன்னோர்களுக்கு பித்திருக்களுக்கு என்னென்ன உண்டோ அது அவ்வளவையும் செய்பவர்களுக்கு எல்லா விதமான மங்களங்களையும் அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கறதுதான் அத்திரி மகரிஷியனுடைய அந்த வேண்டுகோள். அது தெரிஞ்சுப்போம். தெரிஞ்சுட்டு முடிஞ்சதை நாம கடைபிடிக்கலாம். கண்டிப்பா ஒரு கால தெய்வம் நம்மளை கை விடாது. அந்த அத்திரி மகரிஷி, அனுசுயா தேவி, அந்த அகஸ்திய முனிவர், லோபாமுத்திர, அந்த தாமிரபரணி, இந்த கடனா நதி, ஆச்சாரிய புருஷர்கள், இவ்வளவு பேர்களும் நம் எல்லாருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அவர்கள் வழங்குவார்கள்.